Hi, FSC 3 Dimension ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து புது கோர்ஸ் ஆரம்பிக்குது. ஸோ ஃப்ளாட் ட்ராயிங் யாரெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களோ 3 Dimension கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக இதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணலாம். நம்ம FSC 3 Dimensionல என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். மொத்தம் 4 சப்ஜெக்ட் இருக்குது. ஒன்று நேச்சர் டைமென்ஷன், சிமெட்ரிக்கல் ஆப்ஜெக்ட் வரைவும், அதுக்கப்புறமா கலர் மல்டி கலர்ஸ் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணுவோம். 4வது சப்ஜெக்ட் வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆப்ஜெக்ட். ஸோ இந்த 4 சப்ஜெக்டையும் வேரியஸ் பெர்ஸ்பெக்டிவ் அண்ட் வேரியஸ் லைட் வேல்யூவோட அதை ப்ரெசென்ட் பண்ண நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதாவது லைஃபோட ஒரு ஆப்ஜெக்டை எப்படி ப்ரெசென்ட் பண்ண முடியுன்ற கான்ஃபிடென்ஸை நீங்கள் பியூட்டிஃபுல்லாக கெயின் பண்ணுவீங்க. ஸோ இன்ட்ரெஸ்டட் ஸ்டூடெண்ட்ஸ் DM ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆர் கமெண்ட் 3 Dimension. ஸோ எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.